Hi everyone, this is Dr. Karthika from AHMC Dental Center, Sai Baba Colony, Coimbatore. நான் இன்னைக்கு உங்ககிட்ட எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா மேஜிக் ஸ்மைல் ஆர் மேஜிக் ஸ்கல்ப்டிங். நிறைய பேருக்கு முன் பற்களில் இடைவெளி இருக்கும், பல்லு கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கும். கிளிப்பு ட்ரீட்மெண்ட் போட்டு தான் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சிகிச்சை எதுவுமே பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் அப்படிங்கிற ப்ரொசீஜர் மூலமாக நம்ம முன் பற்களில் இருக்கிற இடைவெளியை நம்ம அழகாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு பல் உடஞ்சிருக்கும் பற்கள். ஸோ அந்த உடைந்த பற்கள் கூட சிறிதளவு உடஞ்சிருந்தது அப்படின்னா இந்த காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் மூலமாக சீரமைச்சிக்கலாம். ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைம். கிளிப்பு ட்ரீட்மெண்ட் நம்ம 1 year போடுவோம். பட் இந்த மாதிரி இதுக்கு நமக்கு 1 hour போதும். 1 hourல அவங்களுக்கு மேஜிக் ஸ்மைல் நம்ம கொண்டு வந்துடலாம். இதோட செகண்ட் அட்வான்டேஜ் என்னென்னா பல்ல நம்ம எதுவுமே கிரைண்ட் பண்ண மாட்டோம், வலி எதுவுமே இருக்காது, வலி கூச்சம் எதுவுமே இல்லாமல் அழகாக நம்ம மேலாவே வச்சு பில்டப் பண்ணி நம்ம இந்த காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் ப்ரொசீஜர் செஞ்சுக்கலாம். அடுத்து இன்கேஸ் அவங்க கிளிப்பு போட்டிருந்தாலுமே கூட ஒரு சிலவங்களுக்கு கிளிப்பு போட்டு கிளிப்பு எடுத்ததுக்கப்புறமா கூட கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த இடைவெளி வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கு கூட இந்த காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் மூலமா அழகாக நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ இன்கேஸ் நீங்கள் ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் டெய்லி நிறைய பேர்கிட்ட பேசணும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சில பேருக்கு என்னென்னா பேசுகிறதுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்காது. ஏன்னா முன்பற்களில் இடைவெளி இருக்குது, பல்லு ரொம்ப உங்களுக்கு சீரமைப்பாக இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரி காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் பண்ணி நம்ம அழகாக சீரமைச்சு கொண்டு வந்துக்கலாம். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வயசாகிடும், அவங்க கிளிப்பு போடக்கூடிய டைமில் கிளிப்பு போடாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு இந்த காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் மூலியமாக நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இவங்க 55 years old பேஷண்ட் எங்கள் கிளினிக் விசிட் பண்ணாங்க. இவங்களுக்கு கீழே இருக்கிற பல்லில் இடைவெளி இருந்தது. இவங்க முன்கள பணியாளராகவும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்க பேசுகிறப்போ எச்சில் அவங்களே அறியாமல் வெளியில் தெரிக்கும். அப்புறம் அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருந்தாங்க. கிளிப் சிகிச்சை அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, டைமும் இல்லை. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நான் இவங்களுக்கு காம்போசிட் ஸ்மைல் டிசைனிங் ட்ரீட்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் இருக்கா டாக்டர் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது மேம், அது உங்களுக்கு வெளியில் இன்னும் தெரியாமல் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீஜர் நாங்கள் செஞ்சோம். அவங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் நீங்கள் இப்போ பார்க்குறது தான். அவங்க போகிறப்போ அவங்க ஃபேஸில் ஒரு ஸ்மைல் அண்ட் கான்ஃபிடென்ஸ் எங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இஃப் யூ ஹாவ் எனி டவுட் இன் திஸ் ப்ரொசீஜர் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணணுன்னாலும் கால் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணலாம். தேங்க்யூ ஸோ மச்.